ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் சரவணா. ரொம்ப நாளாக வீடியோ வந்துட்டு அப்லோட் பண்ணலிங்க, அதுக்கு சாரி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது கிட்டாச்சியோட வீடியோ தாங்க இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிட்டாச்சி என்ன வேலை செய்யுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏரியை வந்துட்டு தூர் வர்ற வேலைங்க. அதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு மட்டடிக்கிற வேலைங்க. அதான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நான் போம்பா
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அதே போல் கிட்டாச்சி வந்துட்டு எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுங்கிறத பற்றி ஒரு வீடியோ வேணும்னு சொன்னீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதே போல் நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அதே போல் நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இனி ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய், டேக் கேர். பார்த்து சுதானமாக வண்டி ஓட்டுங்க.